இங்கே பாருங்கள், இது வேர்ஃபுல் டாப் லோடிங் போர்டு நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி எல்லாம் டாப் லோடிங் போர்டும் கையோடவே ரெடி பண்ணி கொடுத்துருவோம். வித் கேரண்டியாகவும் இருக்கும். நம்ம கடை திருவத்தூர் மார்க்கெட் ஆப்போசிட்டில் இருக்குது. 40 years எக்ஸ்பீரியன்ஸு. எடுத்துன்னு வாங்க. ஃபுல் ஒயரிங் பண்ணி மோட்ரு போட்டு பக்காவாக செக் பண்ணி கொடுத்துருவோம். எல்லாம் டாப் லோடிங் போடும் கையோடவே ரெடி பண்ணி கொடுத்துருவோம். எல்லாம் டாப் லோடிங்கும் கையோட ரெடி பண்ணி கொடுத்துருவோம். வித் கேரண்டியாகவும் இருக்கும். பாய்.